வெள்ளாபாயம் கார்களை மேம்பாலத்துல பார்க் செய்த சென்னைவாசிகள் கனமழை வெள்ளம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக சென்னை மக்கள் இப்போதே கார்களை மேம்பாலத்துல பார்க் செய்ய தொடங்கியிருக்காங்க. முக்கியமா வடகிழக்கு பருவமழை இந்த முறை மிக தீவிரமா இருக்கும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. அதன்படி நாகை, திருவள்ளூர், மயிலாடுதுறை ஆகிய 3 டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை அதாவது அக்டோபர் 15 ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை மறுநாள் அக்டோபர் 16 சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் கடந்த கால வடகிழக்கு மழை சென்னைவாசிகளுக்கு பல அனுபவங்களை நினைவுபடுத்துகிறது. குறிப்பா கடந்த பெய்த மழையில பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டாங்க. இந்த நிலையில ரெட் அலர்ட் எதிரொலியா பலரும் தங்களது வாகனங்களை பாதுகாக்க மேடாரம் பகுதியில் பார்க் செய்து வராங்க. அந்த வகையில வேளச்சேரி பாலம் கார் பார்க்கிங்காக மாறி வருது. அதே நேரம் ரூபா ஷாப்பிங் மார்க்கெட்டுகள்ல குவிஞ்ச மக்கள் ஒரே கூட்டம். சென்னையில பேனிக் பையிங். சென்னையில இந்த இரவு முதல் கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில மக்கள் இப்போதே பொருட்களை வாங்கி குவிக்க தொடங்கியிருக்காங்க. ஷாப்பிங் மால்கள், மார்க்கெட்டுகள்ல இப்போதே பொருட்கள் காலியாக தொடங்கியுள்ளன. அடுத்த 2-3 நாட்களுக்கு மக்கள் வெளியே போக முடியாத சூழல் ஏற்படலாம் என்பதால இப்போதே பலரும் பொருட்களை அதிக அளவுல வாங்க தொடங்கியிருக்காங்க. முக்கியமா சென்னை வானிலை மையம் சார்பா அடுத்த 3 நாட்களுக்கு பல்வேறு வானிலை அலர்ட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. என்ன மாதிரியான அலர்ட் எந்த நாட்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்று இங்கே பார்க்கலாம். இன்று மஞ்சள் அலர்ட் தரப்பட்டுள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட். இன்று ஆரஞ்சு அலர்ட் தரப்பட்ட மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம். இதே போல நாளை மஞ்சள் அலர்ட் தரப்பட்ட மாவட்டங்கள் பெரம்பலூர், சேலம், தருமபுரி, ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, வேலூர், அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் தரப்பட்ட மாவட்டங்கள். இப்படிப்பட்ட நிலையில் தான் மக்கள் பேனிக் பையிங் தொடங்கியிருக்காங்க. கொரோனா காலத்துல இதே போல மக்கள் பேனிக் பையிங் செய்தனர். அதாவது பேனிக் பையிங் என்றால் மக்கள் ஏதாவது ஒரு இயற்கை பேடு அல்லது நீண்ட விடுமுறைக்கு முன் பொருட்களை வாங்கி குவிப்பதாகும். கொரோனா காலத்துல லாக்டவுனுக்கு முன் மக்கள் இப்படி கூட்டமா பொருட்களை வாங்கி குவிச்சாங்க. அதன்படி சென்னையில இந்த இரவு முதல் கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில மக்கள் இப்போதே பொருட்களை வாங்கி குவிக்க தொடங்கியிருக்காங்க. ஷாப்பிங் மால்கள், மார்க்கெட்டுகள்ல இப்போதே பொருட்கள் காலியாக தொடங்கியிருக்கு. முக்கியமா காய்கறிகள், பிரெட்கள் இல்லாத அளவுக்கு மக்கள் வாங்கி குவிச்சுள்ளனர். பில்லிங் கவுண்டர்ல மக்கள் நீண்ட லைன்ல நிற்கும் அளவிற்கு கூட்டம் நிலவியது. முக்கியமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு வரும் 16ஆம் தேதி ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் சென்னையில மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதா கணிக்கப்பட்டுள்ளது. 16ஆம் தேதி மட்டுமன்றி சென்னையில 3 நாட்கள்ல 47 சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னையில 3 நாட்கள்ல 470 மில்லிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையில பொதுவா 24 மணி நேரத்துல 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா வெள்ளம் ஏற்படும். போது 3 நாட்கள்ல 47 சென்டிமீட்டர் வரை பெய்ய என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால அடுத்த 2-3 நாட்களுக்கு மக்கள் வெளியே போக முடியாத சூழல் ஏற்படலாம் என்பதால இப்போதே பலரும் பொருட்களை அதிக அளவுல வாங்க தொடங்கியிருக்காங்க. அதே போல தமிழ்நாடு கனமழை முதல்வர் ஸ்டாலினின் 20 பெரிய உத்தரவு. அதுல இந்த 5 அறிவிப்பு ரொம்ப முக்கியம். சென்னை 15/10/2024 முதல் 17/10/2024 வரை சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மிக கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். முக்கியமா 15/10/2024 முதல் 17/10/2024 வரை சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் வட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்ற வானிலை மைய எச்சரிக்கையை தொடர்ந்து எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. முக்கியமா இந்திய வானிலை ஆய்வு மையம் தனது 13/10/2024 நாளில் வெளியிட்ட அறிவிக்கையில தமிழ்நாட்டின் கடலோர மற்றும் வட மாவட்டங்களில் 14/10/2024 முதல் 17/10/2024 வரை கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் பல்வேறு முன்னெச்சரிக்கை மாதிரிகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிய வருகிறது. 14/10/2024 முதல் 17/10/2024 வரை மொத்தம் சுமார் 40 சென்டிமீட்டர் வரையும் ஒரே நாளில் அதிகபட்சமா 20 சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இந்த கனமழையை எதிர்கொள்ள எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆய்வின் போது பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் தேங்கக்கூடிய மழைநீரை வெளியேற்ற 990 பம்புகள் மற்றும் 57 பம்ப் செட் பொருத்தப்பட்ட டிராக்டர் ஆகியவை தயார் நிலையில இருக்கிறது என்றும், மோட்டார் பொருத்தப்பட்ட 36 படகுகள் பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், 46 மெட்ரிக் டன் ப்ளீச்சிங் பவுடர், 25 மெட்ரிக் டன் சுண்ணாம்பு தூள், பினாயில் ஆகியவை தேவையான அளவு இருப்பு வைக்கப்பட்டுள்ளதோடு 169 நிவாரண மையங்கள், போதுமான சமையல் கூடங்கள், மீட்பு பணிகளுக்கான 59 ஜேசிபிக்கள், 272 மர அர்ப்பன்கள், நீர் இறப்பான்கள், 130 ஜெனரேட்டர்கள், 115 லாரிகள் உள்ளிட்டவையும் தயார் நிலையில் உள்ளன என்று தெரிவிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகள் கண்டறியப்பட்டு 33 பல்துறை மண்டல குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், 102 ஜேசிபிக்கள்
பொதுமக்கள், 116 படகுகள், 83 ஜெனரேட்டர்கள், 116 நீர் ஏற்பாடுகள் உள்ளிட்ட உபகரணங்களும் 290 நிவாரண முகாம்களும் தயார் நிலையில் உள்ளன என்றும் தெரிவிச்சிருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தனது மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளாகும் பகுதியில் கண்டறிஞ்சு 21 பல்துறை மண்டல குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் 276 ஜேசிபிக்கள், 10 படகுகள், 30 ஜெனரேட்டர்கள், 250 நீர் ஏற்பாடுகள், 43 மர ஏற்பாடுகள் உள்ளிட்ட உபகரணங்களும் 62 நிவாரண முகாம்களும் தயார் நிலையில் உள்ளன என்றும் தெரிவித்திருக்காரு. பின்னர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகள் கண்டறியப்பட்டு 64 பல்துறை மண்டல குழுக்கள், 48 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் 660 நிவாரண முகாம்களும், 121 ஜேசிபிக்கள், 317 படகுகள், 81 ஜெனரேட்டர்கள், 206 நீர் ஏற்பாடுகள், 154 மர ஏற்பாடுகள், 34 தண்ணீர் லாரிகள் உள்ளிட்ட உபகரணங்களும் தயார் நிலையில் உள்ளன என்றும் தெரிவித்திருக்காரு. பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் மாவட்ட ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிஞ்ச தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கனமழையின் தாக்கத்தினை எதிர்கொள்ள பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பின்னொரு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கு. 5 முக்கிய அறிவிப்பு இதுதான். பொதுமக்களின் வசதிக்காக மெட்ரோ ரயில் மற்றும் பறக்க ரயில்களின் சேவைகளின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும். அடுத்து உணவுத்துறை மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயராம அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தங்குதடையின்றி ஆவின் நிறுவனம் மூலம் பால் மற்றும் பால் பொருட்கள் விநியோகத்தை உறுதி செய்ய வேண்டும். மின் உற்பத்தி தடைபடாமல் இருக்கவும், மின் விநியோகம் சீராக இருக்கவும் கட்டுப்பாட்டு மையத்தில் கூடுதலான பணியாளர்கள் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். கனமழை எச்சரிக்கையை முன்னிட்டு பொதுமக்கள் கடற்கரை, சுற்றுலா தலங்கள், வழிபாட்டு தலங்கள், நீர்நிலைகள் ஆகிய பகுதியில் கூட வேண்டாம். அதே போல மற்ற அறிவிப்பு, தேசிய பேரிடர் மீட்படை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்படையினர் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பகுதிகளுக்கு முன்கூட்டியே அனுப்பி வைக்கப்பட வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதியில் மீட்பு படகுகள் இந்திய நிலைநிறுத்தப்பட வேண்டும். மாவட்ட கண்காணிப்பு அலுவலர்கள் தங்களுடைய பொறுப்பு மாவட்டங்களுக்கு சென்று ஆயத்த பணிகளையும் மீட்பு நிவாரண பணிகளையும் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். முதியோர்கள் மற்றும் ஆதரவற்ற இல்லங்களில் போதுமான உணவுப் பொருட்களை இருப்பு வைக்க அறிவுறுத்த வேண்டும். முகாம்களை தயார் நிலையில நிவாரண பாதிப்புக்குள்ளாக்கூடிய பகுதியிலிருந்து முன்கூட்டியே பொதுமக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்க வேண்டும். அதேபோல ரொட்டி, குடிநீர் பாட்டில்கள் நிவாரண மையங்களில் இன்றே இருப்பு வைக்க வேண்டும். மேலும் மருத்துவ வசதிகள் செய்து தர வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். மழை வெள்ளத்தால் போக்குவரத்து பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு உடனடியாக மாற்று வழித்தடம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் சாலை பணிகள் நடைபெறும் இடங்களில் இரவு நேரத்தில் போதுமான ஒளிரும் பட்டைகள் மற்றும் பாதுகாப்பு தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும். பக்கிங்ஹாம் கால்வாய், கலைஞர் கருணாநிதி பாலம் அருகில முக்கிய மடுவு ஆகிய இடங்களில் நீர் வடிவதற்கான தடைகளை நீக்குவதற்கு போதுமான இயந்திரங்களை இருப்பில் வைக்க வேண்டும். மழையளவு, அணைகளின் நீர்வரத்து ஆகியவற்றை தொடர்ந்து கண்காணித்து அணைகளில் நீர் மேலாண்மை செய்ய வேண்டும். சென்னை மாநகராட்சியில் மழைநீர் தேங்கக்கூடிய 180 இடங்கள் கண்டறியப்பட்டு கூடுதல் கவனம் செலுத்த மாநகராட்சி நிர்வாகம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. இன்று அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெற்று தெற்கு வங்கக்கடலோட மத்திய பகுதியில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே நேரம் காஞ்சிபுரத்தில் இதோட பாதிப்பு மிகவும் அதிகமா இருக்கும். ஜேசிபி முதல் படகு வர காஞ்சிபுரத்தை என்ன செய்ய போகிறது? மழை. ஆட்சியர் சொன்ன முக்கிய தகவல் இதுதான். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பா வடகிழக்கு பருவமழையானது இன்று இரவு மற்றும் காலை நேரங்கள் தான் கனமழையானது இருக்க வேண்டும் எனவும், சென்னையில இந்த மாலையிலிருந்து மழை தொடங்கும் எனவும் சென்னை மண்டல வானிலை மைய இயக்குனர் தெரிவித்திருக்காரு. ரெட் அலர்ட். இதுல வடகிழக்கு பருவமழை நாளை அக்டோபர் 15 தொடங்க உள்ள நிலையில திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய 3 டெல்டா மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் அக்டோபர் 16 அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. நாளை தமிழகத்துல பெரும்பாலான இடங்கள்ல, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், ஒரு இடங்கள்ல அதி கனமழையும், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள், புதுச்சேரி பகுதியில் ஒரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஒரு இடங்கள்ல கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. காஞ்சிபுரத்தின் நிலை என்ன? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகள் கண்டறியப்பட்டு 21 பல்துறை மண்டல குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு என்றும் 276 ஜேசிபிக்கள், 10 படகுகள், 30 ஜெனரேட்டர்கள், 250 நீர் ஏற்பாடுகள், 43 மர ஏற்பாடுகள் உள்ளிட்ட உபகரணங்களும் 62 நிவாரண முகாம்களும் தயார் நிலையில் உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் சொல்வது என்ன? இது குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தெரிவிக்கையில, வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி வடகிழக்கு பருவமழை 2024 தொடங்க உள்ள நிலையில பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் தொடர்பான பாதிப்புகள் மற்றும் புகார்கள் தெரிவிக்க மாவட்ட அளவில் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டிருக்கு. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இயங்கி வரும் பேரிடர் மேலாண்மை அலுவலக கட்டுப்பாட்டு அறையில வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, நகராட்சித்துறை மற்றும் பேரூராட்சிகள் சார்ந்த அலுவலர்கள் தான் 24 மணி நேரமும் இயங்கும் வகையில கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டு இயங்கி வருது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் மக்கள் நிர்வாகத்தை சுலபமா தொடர்பு கொள்ளவும், தங்கள் பகுதியில் தண்ணீர் தேங்குதல், கால்வாய் தூர்வாறுதல் உள்ளிட்ட பருவமழை இடர்பாடுகள் குறித்த புகார்களை பொதுமக்கள் எளிதில் தெரிவிக்க கீழ்காணும் தொலைபேசி எண்கள், அவசர கால உதவி எண்கள் மற்றும் சமூகதள வாயிலா புகார் தெரிவிக்கலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொலைபேசி பாத்தீங்கன்னா 0442723
7107. கைபேசி எண், வாட்ஸ்அப் எண் 8056221077. வடகிழக்கு பருவமழை 2024 பாதிப்புகளை தடுக்கும் வகையில தன்னார்வலர்கள், உள்ளூர்வாசிகள், அலுவலர்களிடம் தடுப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் பொதுமக்கள் வானிலை செய்தி தொடர்பாக வானிலை ஆய்வு மையம், IMD மற்றும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள TN அலர்ட் என்னும் செயலி மூலம் மாவட்ட நிர்வாகத்தினால வெளியிடப்படும் அதிகாரப்பூர்வ செய்தி வெளியீட்டினையும் பின்தொடருமாறும், தேவையில்லாத வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல கனமழை எச்சரிக்கை நாள சென்னை பல்கலைக்கழகத்துக்கு விடுமுறை அறிவிப்பு. தென்கிழக்கு வங்கக்கடல ஒரு காற்றுத்தாழ்வு பகுதி உருவாகி அதே பகுதியில நிலவுது. இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து 15ஆம் தேதி வாக்குல ஆழ்ந்த காற்றுத்தாழ்வு பகுதியா வலுப்பெற்று தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவக்கூடும். இது அதற்கடுத்து 2 தினங்கள்ல மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்காந்திர கடலோர பகுதியில நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவிச்சிருக்கு. இதன் காரணமா தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுது. தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதியிலிருந்து அடுத்த 4 தினங்கள்ல விலகக்கூடிய நிலையில கிழக்கு மற்றும் வடகிழக்கு காற்று தென்னிந்திய பகுதியில் வீசு நிலையில 16-17ஆம் தேதி வாக்குல வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய பகுதியில் துவங்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவிச்சிருக்கு. இதன் காரணமா நாளை, அதாவது 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால தமிழ்நாடு அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. முக்கியமா வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புல விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழையும் பெய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மற்றும் மறுதினம் புதன்கிழமை கனமழை முதல் மிக கனமழையும் அவ்வப்போது அதி கனமழையும் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் பள்ளி, கல்லூரிகளுக்கு நாளை 15ஆம் தேதி விடுமுறை